Hare Krishna. Audio video clearer ka Kamlaji? Yes, Mataji, clearer. Hare Krishna. Hare Krishna. ISKCON Mangaluru சார்பாக பகவத்கீதை 18 நாள் வைப்புக்கு உங்களுக்கு எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த அன்பான காலை வணக்கங்கள். இன்னைக்கு Day 1 Chapter 1 படிக்க ஆரம்பிக்கலாம். 18 நாள் பகவத்கீதை 18 நாள் வைப்பிற்கு எல்லோருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ISKCON மங்களூர்ல இருக்குது ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்கிற டெய்லி இது. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண கிருஷ்ணாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நீதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोप कुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञान तिमिरन्धस्य ज्ञानांजन शालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இந்த எப்போதுமே இந்த ஹரே கிருஷ்ணா இதுக்கு கிளாஸ்க்கு போகிறதுக்கு முந்தைய கொஞ்சம் ஓரியன்டேஷன் மாதிரி கொஞ்சம் பண்ணி கொடுத்துருக்கேன். எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஓகே, முதல்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முந்தி உங்களுக்கு நான் இப்போ இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் எப்படி சொல்லணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் பண்ணுறதுக்கு கையில் எல்லாரும் ஒரு ஜபமாலை வச்சுருந்தேன்னா நல்லது. சரியா? இப்போ இம்மிடியேட்டாக உங்கள்கிட்ட ஜபமாலை இல்லை அப்படின்னா ஃபிங்கர்ல கவுண்டிங் வச்சுருங்க. ஓகே, இதை வந்து ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே இப்படி சொன்னேன்னா ஒரு வாட்டி 1 டைம்னு பேர். ஓகே, அந்த மாதிரி 2 டைம்ஸ் 108 டைம்ஸ் சொன்னேன்னா இட் இஸ் கால்டு ஒரு மாலை அல்லாட்டா ஒரு ரவுண்டுன்னு பேர். அதாவது இந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா 1 அப்படின்னு ஆரம்பிச்சேன்னா இந்த மாலை இப்படி போயிட்டு இப்படி எண்டிங்ல வரும்போது அது என்ன ஆகும்? எண்டிங்ல வரைச்சு 108ல வந்து முடியும். ஓகே, ஒரு பீடு நடுவில் எக்ஸ்ட்ரா பீடு ஒன்று இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா பீடுங்கிறது அதுதான் கிருஷ்ணா பீடுன்னு பேரு. ஓகே, அதை கண்ணில் ஒத்திட்டு அப்படியே திருப்பிக்கணும். ரிவர்ஸ் அடிச்சுட்டு செகண்ட் ரவுண்டு நீங்க பண்றதா இருந்தாக்க இம்மிடியட்டா இன்னைக்கே இந்த திருப்பிட்டு இந்த 108 மணி பண்ணு இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம 1 ஆயிடணும் செகண்ட் ரவுண்டு. ஓகே, அதாவது இந்த கிருஷ்ணா பீடை கிராஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு. ஓகே, எல்லாரும் இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்றதுக்கு எப்படின்னு நான் சொல்லி கொடுக்குறேன். அதுக்கு மாதிரி பண்ணிடுங்க. பண்ற வாழ்க்கை வெரி குட். ஓகே, ஸோ அதுக்கு வந்து ஒரு ரவுண்டுல இருந்து இன்னொரு ரவுண்டு போறதுக்குள்ள நடுவில் இன்பிட்வீன் இந்த ஸ்லோகம் சொல்லணும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீ வாசாதி கௌர பக்த பிருந்தா. இது பேரு பஞ்ச தத்துவ மந்திரம். பஞ்சன்னு 5 பேர். ஐ ஆஃபர் மை respectful obeisances unto Sri Chaitanya Mahaprabhu. முதல்ல யாரு? 5 பேர் யாரு? 5 ஆச்சாரியாளுக்கு என்னுடைய வந்தனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லணும் இன் பிட்வீன்ல. ஓகே, சைத்தன்ய மகாபிரபு, லார்டு நித்யானந்தா, ஸ்ரீ அத்வைதா கதாதாரா பண்டிட், ஸ்ரீவாச தாக்கூர் அண்ட் ஆல் த டிவோட்டிஸ் ஆஃப் லார்ட் சைத்தன்யா அப்படின்னு முடிக்கணும். ஓகே, இதை சொல்லிட்டு அடுத்த ரவுண்டுக்கு போகணும், செகண்ட் ரவுண்டு போறவங்களுக்கு. ஸோ இது ஜபமாலைங்கிறது இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லிட்டு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. மொத்தம் எத்தனை வார்த்தைகள் இருக்கணும்? 16 வார்த்தைகள் இருக்கும். நீங்க சொல்றது உங்க காதுக்கு கேட்டா போறோம். நீங்க வீட்டுல பெருசா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரேன்னு சொல்லணும் அவசியம் இல்லை. ஓகே, உங்க ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே. ஓகே, அப்படி சொல்லிக்கோங்க. கைப்பிடி மெதுவா வரல எண்ணிக்கோங்க, இல்லை ஒரு பேப்பர்ல நோட் பண்ணிக்கோங்க மாலை இல்லாதவா.
ஸோ இன்னைக்கு நம்ம கிளாஸ்க்கு போகலாம். கிளாஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி ஓரியன்டேஷன் சொல்லி கவனிக்கிறோம். பகவத்கீதை 18 நாட்களில் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ இது பேஸ்ட் ஆன் இதுக்கு நமக்கு இந்த இஸ்கானுக்கு ஃபவுண்டர் ஆச்சாரியா யாருன்னு கேட்டேன்னாக்க சீலா பிரபுபாதா, பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா, சீலா பிரபுபாதா. இவர் தான் நிறுவன ஆச்சாரியார், கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சமூகத்துக்கு ஃபவுண்டர் ஆச்சாரியார். இஸ்கானுக்கு இஸ்கான்கிறதுக்கு ஃபுல் ஃபார்ம் யாருக்கா தெரியுமா? யாராவது சொல்லணுமா? நியூ டிவோட்டீஸ் யாராவது சொல்றதுன்னா சொல்லுங்க. இஸ்கான் அப்படின்னா என்ன ஃபுல் ஃபார்ம்? இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் சொசைட்டி ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். ஓகே, அதுதான் இஸ்கான்கிறதுக்கு ஃபுல் ஃபார்ம். ஓகே, இது இந்த படம் ஃபர்ஸ்ட் படம் உங்களுக்கு எப்படி கொடுத்துருக்கு? சீலா பிரபுபாதா சான் பிரான்சிஸ்கோ போயிருக்குச்சு, அங்க ரத யாத்திரை பண்ணினார் அப்படிங்கிறதுக்காக இந்த படம் போட்டிருக்கு. ரத யாத்திரை பண்ணி பெரிய கிராண்ட் ஸ்கேல்ல அங்க இருக்கிற ஃபாரினர்ஸ், ஹிப்பீஸ் எல்லாரையும் அவர் கவர்ந்து அவளையெல்லாம் வச்சுட்டு நல்ல அமக்களமா பிரசாதமும் பண்ணி பெரிய படு கிராண்டா பண்ணினார் ரத யாத்திரை. அவருக்கு சின்ன வயசுல இருந்தே அவருக்கு ரத யாத்திரை பண்ணணும்னு ஆசை. ஓகே, சின்ன வயசுல இருந்தே அவருக்கு ஆசைங்கிறதுனால அவ அப்பா அவருக்கு மரத்துல ரதத்தை வாங்கி கொடுத்தார். அதுக்குள்ள இது பூரி ஜெகநாதர் சிலையை வச்சு, யாரும் மியூட்ல இருக்கணுமா கமலாஜி? அது எல்லாரும் செக் பண்ணுங்க, கொஞ்சம் சவுண்ட் வருது, எல்லாரையும் மியூட் போட்டு விடுங்க. அதை அவங்க எல்லாரும் பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அவ அப்பா அம்மா எல்லாம் பிரசாதம் பண்ணி, பிரசாதம்னா என்ன, சமைச்சு பகவானுக்கு நேவேதியம் பண்றதுக்கு முன்னாடி அது சாப்பாடுன்னு சொல்லுவோம். பண்ணினதுக்கு நேவேதியம் பண்ணதுக்கு அப்புறம் அது பிரசாதம் ஆயிடும். அதனால அது பிரசாதத்தை அதெல்லாம் அக்கம் பக்கத்துல இருக்க வெள்ளமும் பண்ணி பெரிய கிராண்டா பெரிய திருவிழாவே 5 வயசு குழந்தை, அவருக்கு பேரு அபய்சரன் பேரு. சீலா பிரபுபாதாவோட சின்ன வயசு பேரு அபய்சரன். அப்பவே அவருக்கு, ஏன்னா அவ அப்பாவும் அம்மாவும் வைஷ்ணவா அந்த ஃபேமிலியில பிறந்ததுனால அவருக்கு அதெல்லாம் அந்த கல்ச்சர்லாம் அப்படி சின்ன வயசுல இருந்தே அவருக்கு அவள்லாம் சொல்லி கொடுத்துட்டா. அது மாதிரி பண்ணிட்டு கிராண்டாவே பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் ஒரு சமயம் அவர் கொஞ்சம் பெரியவர் ஆனதுக்கு அப்புறம் அவருக்கு குரு சீலா பிரபுபாதா 32வது ஆச்சாரியார், 31வது ஆச்சாரியார் பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள். அவர் என்ன பண்ணார், இவரை பார்த்துட்டு உனக்கு நல்ல நாலேஜ் இருக்கு, இங்கிலீஷ் உன்னோட ஃப்ளூயன்சி ரொம்ப நல்லா இருக்கு, ஆக்சென்ட் நல்லா இருக்கு, நீ ஏன் இங்க உட்காந்துருக்க, நீ ஃபாரின் கண்ட்ரிஸ் இல்லாம எஸ்பெஷலி வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கு போய் நீ ஏன் பகவத்கீதையை ப்ரீச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்ன. எப்போதுமே குரு சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க, அதை சிஷியன் பண்ணணும் கண்டிப்பா, இல்லையா? அதனால அவர் இமீடியட்டாவே ஒரு தனியாவே தானே ஒரே ஆளா நின்று பக்கத்துல ப்ரீச் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அந்த மாதிரி பண்ணி இங்கேயே பிராக்டிஸ் பண்ணியிருந்தார். அப்புறமா அது அப்புறமா பின்னாடி சொல்றேன் அவர் எப்படி அமெரிக்கா போனார், அந்த கதையெல்லாம் வரும். அங்க போயிட்டு பேக் டு காட் ஹெட் அப்படின்னு மேகசின் எழுதினார். அப்புறம் அவர் எழுதின புஸ்தகத்தை எல்லாம் ரெஸ்டாரண்ட் அது இது அங்கெல்லாம் போய் நின்று விநியோகம் பண்ணார். அவர் இந்த மாதிரி ஷிப்ல ஏறிண்டு அமெரிக்கா போனார். அதுக்கு பேர் என்ன, இந்த ஷிப்புல ஏறிண்டு அமெரிக்கா போனேன். என்ன தூத்தது பேரு? ஓகே, நான் இப்போ அடுத்த இதுல வரும்போது சொல்றேன். அந்த ஷிப்ல ஏறிண்டு அமெரிக்கா போனார். அதுல போகும்போது அவர் கார்கோ ஷிப் அது. அதுல போகும்போது அவருக்கு 2 தடவை ஹார்ட் அட்டாக் வந்துடுது. இருந்தாலும் கிருஷ்ணர் அவர் கனவுல தோணி, நீ நீ எடுத்துட்ட மிஷனை கம்ப்ளீட் பண்ணணும், நீ பண்ணு, நான் இருக்கேன் கூடவே, உனக்கு ஒன்றும் ஆகாதுன்ட்டார். டாக்டர் கூட கை முடிச்சுட்டார். உனக்கு 3வது தடவை ஹார்ட் அட்டாக் வந்துச்சுனாக்க என்னால ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டாங்க ஷிப்ல இருந்த டாக்டர். இருந்தாலும் அதையும் மீறிண்டு அவர் பயணத்தை தொடர்ந்து போனார். அங்க போய் அமெரிக்கால போய் இறங்கி அங்க பார்க்கில் எல்லாம் உட்காந்துட்டு ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை முதல்ல தனியாளா 4 பேரோட ஒருத்தரும் இன்னும் 2 பேர் அப்படி உட்காந்து, அப்புறம் 4 பேர் அப்படின்ட்டு ஆயிரக்கணக்கான பேர் அவரோட சேர்ந்து அவரோட ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சுட்டார். ஸோ அது ஒரு பாசிட்டிவ், அந்த மந்திரத்தினுடைய மகிமை என்னன்னா, அது சொல்ல சொல்ல நமக்கே ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். நம்ம என்னதான் பேடா நினைச்சிருந்தா கூட நமக்குள்ள அது ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கிறதுனால அதுக்கு ரொம்ப ஸ்பெஷல் இது இருக்கு. அது அமெரிக்காவில் போய் ஆரம்பிச்சிட்டார் அவர். அப்புறம் எல்லாருமே அங்க இருக்கிற இவெல்லாம் இன்டர்வியூ பண்ண மேகசின் எடிட்டர்ஸ், ஆத்தர்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, மேகசின் எல்லாம் பண்றவா, அவெல்லாம் அவர்கிட்ட இன்டர்வியூ எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். பேக் டு காட் ஹெட் மேகசின் போட்டார்.
அப்புறம் இன்னமும் நடந்துருக்கு, இந்த மேகசின் கல்கத்தால வருதுன்னு சொல்றா. அப்புறம் அவர் நிறைய புஸ்தகங்கள் எழுதியிருக்கார். ஸ்ரீலா பிரபுபாதா இந்த உண்மை உருவில், பகவத்கீதா உண்மை உருவில் ஆஸ் இட் இஸ் அந்த புஸ்தகமும் எழுதியிருக்கார். அதுதான் நம்ம மெயினா படிக்க போறோம். அந்த இந்த மாதிரி புஸ்தகங்கள்லாம் நிறைய எழுதியிருக்கார். ஒவ்வொரு புஸ்தகமா நம்ம வாங்கி நம்ம படிக்கணும். ஓகே. அப்புறம் இதெல்லாம் வந்து அவர் எல்லா நாடுகளுக்கும் 108 கண்ட்ரிக்கு 108 இடத்துக்கு நாடுகளுக்கு அவர் விஜயம் பண்ணியிருக்கார். அங்க கோயில்லாம் இஸ்கான் டெம்பிள்லாம் கட்டியிருக்கார். இது விர்ஜீனியால, வெஸ்ட் விர்ஜீனியால இருக்கிற டெம்பிள். அப்புறம் இது வந்து யூகேல, லண்டன்ல. அப்புறம் இது உக்ரைன். அப்புறம் இது டர்பன், சவுத் ஆப்பிரிக்கா. அப்புறம் மாயாப்பூர்ல இது கட்டி முடிச்சாச்சு. இப்ப இனிமே அங்க ஏர்போர்ட் கூட வரப்போறது. மாயாப்பூர் வெஸ்ட் பெங்கால் இருக்கு. ஸோ அவர் வந்து ஆகஸ்ட் 13 இந்தியாவிலேருந்து 1965 ஆரம்பிச்சு எத்தனை கண்ட்ரிஸ் போயிருக்கார்? மொத்தம் 108 கண்ட்ரிஸ்க்கு மேல 1965 77 வரைக்கும் டிராவல் பண்ணியிருக்கார். ஓகே. இது இஸ்கான் மங்களூர்ல இருக்குது, ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்கிற டேஜி. அது ஸ்ரீலா பிரபுபாதா பக்கம். எங்க இருக்குது இஸ்கான் மங்களூர்ல? ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள் இது முன்னாடி இங்க இருந்தது, கோகனட் கார்டன், டோல்கேட், கத்ரியில இருந்தது. இப்போ புது அட்ரஸ் நான் கொடுக்கல இங்க, அதை நான் அப்புறமா சொல்றேன் உங்களுக்கு. அது குலாய்ங்கிற இடத்துல இருக்கு. அந்த டெம்பிள்ல கட்டி முடிச்சாச்சு, புது கன்ஸ்ட்ரக்ஷன் ஆல்மோஸ்ட் முடிஞ்சாச்சு. இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள முடிஞ்சிடும் அநேகமா நினைக்கிறேன். அதுக்கு டெம்பிள் பிரசிடென்ட் யாருனாக்க ஹெச்ஜி ராமனிஷ்டா தாஸ் பிரபுஜி. அவர் தான் நமக்கு டெம்பிள் பிரசிடென்ட். அவர் தான் நமக்கு இந்த அவர் பிடெக் படிச்சிருக்காரு ஐஐடி கான்பூர்ல. அவரை நீங்க இது கூடனா isconmangaluru.comல எழுதினா அவரை கான்டாக்ட் பண்ண முடியும். ஓகே. இல்லாட்டா nama@gmail.com அப்படின்னு அவரோட இமெயில். அவர்கிட்ட டைரக்டா நீங்க கான்டாக்ட் இமெயில் எழுதினா அவர் பதில் எழுதுவார் உங்களுக்கு கண்டிப்பா. அது வந்து எதுக்கு சொல்ல, அந்த டெம்பிள் கட்டி முடிச்சாச்சு. இந்த பிரசிடென்டோட இவருடைய இதனால்தான் நமக்கு இப்போ இந்த கிளாஸஸ், ஃப்ரீ கிளாஸஸ்லாம் ஆரம்பிச்சு 2.5 வருஷம் 3 வருஷம் போகிறது. இப்போ ஜூன் வந்தாச்சுன்னா, ஜூன் வந்தாச்சு, அதான் 3 வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுது. இந்த 3 வருஷத்துல அவர் வந்து ஜஸ்ட் லைக் தட் ஆரம்பிச்சார் விளையாட்டு போல. இப்போ எக்கச்சக்கமான மெம்பர்ஸ், டிவோட்டிஸ், எத்தனை பேர் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு முடிஞ்சுட்டு போயிருக்கா. நிறைய பேர் இங்கேயே தங்கிட்டு வாலண்டரி சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. ஸோ பகவத்கீதாங்கிறது என்ன? இட் இஸ் ஒரு எபிக் ஸ்கிரிப்சர் தட் இஸ் த ஆன்சர்ஸ் டு ஆல் அவர் ப்ராப்ளம். நமக்கு டே டு டே நமக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ எல்லாத்துக்கும் அந்த ப்ராப்ளத்துக்கெல்லாம் சால்வ் பண்றதுக்கு பகவத்கீதா நமக்கு அதுல ஆன்சர் கிடைக்கும் படிச்சாக்க. இட் வாஸ் கன்சிடர்ட் ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரி. நம்ம டிக்ஷனரி வச்சு நம்ம மீனிங் வேணும்னு பார்ப்போம் இல்லையா, தமிழ் பௌதிக உலகத்துல, மெட்டீரியல் வேர்ல்டு. ஆனா ஸ்பிரிச்சுவல் லைன்ல உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா பகவத்கீதையை பார்த்தேன்னா உங்களுக்கு அத்தனைக்கும் மீனிங் கிடைச்சிடும். மகாத்மா காந்தி அண்ட் அவர் என்ன சொல்றார், இட் இஸ் அ புக் ஆஃப் இன்ஸ்பிரேஷன். அதை படிக்க படிக்க நம்மள ஊக்கம் தான் ஜாஸ்தியாகும். ஃபார் மெனி லீடர்ஸ் அதே மாதிரி நிறைய பேருக்கு ஊக்கம் இருந்திருக்குன்னு மகாத்மா காந்தி சொல்றார். அப்படி என்ஸ்டீன் அவரும் அப்படிதான் சொல்றார். எதுக்கு இந்த பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் அப்படின்னு படிக்கணும்னா, அது கிருஷ்ணாவை வந்து நம்ம படிக்கிறச்சே குருச்சீட பரம்பரை அதுல வந்திருக்கணும். அன்புரோக்கன் செயின் ஆஃப் டிசிப்ளின் சக்சஷன், குரு சீட பரம்பரை தொடர் விட்டு போகாம அவ மூலியமா வரணும். ஓகே. இது ஆக்சுவலா முதல்ல வந்து விவஸ்வானுக்கு, சூரிய பகவான் விவஸ்வானுக்கு தான் கிருஷ்ணர் சொன்னார். அப்புறம் அவர் மனுக்கு சொன்னார், ஈஸ்வாகுவர். அப்புறம் அது விட்டு போன மாதிரி தோணதும் அப்புறம் வந்து கிருஷ்ணர் என்ன பண்ணார், அதை வந்து அர்ஜுனனை தேர்ந்தெடுத்துட்டார். அர்ஜுனனை ஏன் தேர்ந்தெடுத்தார்? பிகாஸ் ஒவ்வொரு இதுலயும் அவர் பண்றச்சே ஈஸ்வாகு இது விவஸ்வானுக்கு எல்லாம் சொல்றச்சே கூட சூரிய பகவான் விவசாயம் சொல்லும் போது இவர் ஒரு பிறவியோட இருந்தார். யாரு? அர்ஜுனன். அதனால ஒவ்வொரு பிறவியிலும் அவர் எப்படி வர்றாருங்கிறதே இவர் பார்த்துட்டே வர்றார் கிருஷ்ணன். அதெல்லாம் பார்த்து கிருஷ்ணருடைய டியரஸ்ட் ஃப்ரெண்டு அவர். அப்படி பார்த்துட்டே வந்த உடனே எல்லாத்தையும் பார்த்து, சரி இவன் தான் சரியான ஆளு, இந்த தொடர் விட்டு போடாம இருக்கு இல்லையா, இதை மறுபடியும் போய் புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு அது. அதனால அர்ஜுனனுக்கு அது 45 நிமிஷத்துல அந்த பகவத்கீதையை சொல்லியிருக்கு. இந்த 45 நிமிஷம் படிச்சதை நம்ம வந்து 18 நாள்ல படிக்க போறோம். அதை 18 நாள்ல படிச்சு முடிக்க முடியாது.
நான் வந்து உங்களுக்கு எல்லாத்துலயும் ஒரு மேல் பாயிண்ட் மட்டும் தான் சொல்ல போறேன், முக்கியமான பாயிண்ட் மட்டும் தான். ஓகே, இன்னும் டெப்த்ல படிக்கணும்னா லெவல் 2 போகணும். அதுக்கு நீங்க சாண்டிங் கொஞ்சம் பண்ணணும். மினிமம் 2 ரவுண்டாலும் சாண்ட் பண்ணாதான் லெவல் 2க்கு நீங்க போக முடியும். ஓகே, அதுக்காக தான் உங்களுக்கு இன்னிலேருந்து சாண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். நான் சொல்லி கொடுத்தேன் ஜப்பம் இப்படி பண்ணுறேன். அதை இன்னைக்கு ஒரு ரவுண்டு பண்ணுங்க. ஒரு ரவுண்டுனா 108 டைம். காத்தால ஒரு 25, மத்தியானம் 20, சாயங்காலம் இது மொத்தமா டோட்டலா 108 டைம் சொல்றதுக்கு உங்களுக்கு 6 மினிட்ஸ் 7 மினிட்ஸ் தான் ஆகும். அதுக்கு மேல ஆகாது டைம். நீங்க பஸ்ல போனாலும் சொல்லுங்க, பெட்ல உட்காந்து சொல்லுங்க, குளிக்காம சொல்லுங்க, குளிச்சுட்டு சொல்லுங்க. ஆனா பிரஷ் மாத்திரம் பண்ணிவிடுங்க காத்தால எழுந்து. ஓகே, அதை பண்ணிட்டு சொல்லுங்க. ஓகே, அப்புறம் வந்து இவர் வந்து 32வது ஆச்சாரியார் ஸ்ரீலா பிரபுபாதா. 31வது ஆச்சாரியார் தான் பக்தி வேதாந்த சரஸ்வதி சுவாமிகள். ஓகே, இதுல நிறைய பேர் வருவா, அதெல்லாம் அப்புறம் சாப்டர்ல வச்சே நான் சொல்லி தரேன். இது அர்ஜுனனுக்கு 45 மினிட்ஸ்ல சொல்லி கொடுத்துருவேன். இந்த மாதிரி குரு சீட பரம்பரையில வர்றதுதான் நம்ம ஸ்ரீலா பிரபுபாதா மூலியமா. இப்ப நம்ம அவருள்ள ஸ்ரீலா பிரபுபாதாவோட டிசைபிள்கள். நம்ம இஸ்கான் மங்களூரு பிரசிடென்ட் இல்லையா, அவர் தான் குரு. அவர் மூலியமா நம்ம கத்துக்கிறோம். ஸோ கீதா இஸ் அ வாஸ்ட் புக், a systematic study of the Gita. இது ஒரு வருஷம் ஆகும். ஆனா 18 நாள்ல அவ்வளவு பண்ண முடியாது. ஃப்ளோ ஆஃப் த தாட்ஸ், அதுல என்ன இம்பார்ட்டண்ட்டோ அதை மட்டும் படிக்கலாம். டு ப்ரிப்பேர் ஒன் ஃபார் எ டீப்பர் ஸ்டடி, இன்னும் கொஞ்சம் ஆழமா படிக்கிறதுக்கு இது ப்ரிப்பரேஷன் பண்ணி கொடுக்குறேன். ஓகே, இது வந்து இந்த யங்குக்கு, ஓல்டுக்கு, இக்னரண்ட், லேர்னட் பீப்புள், பணக்காரா, ஏழை, ட்ரீம் பண்ணிட்டு இருக்கா சில பேர் இல்லையா, அவளுக்கு எல்லாமும் இதுக்கெல்லாம் படிச்சாக்க எல்லாருக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். ஓகே, பாவம் பண்றவாளுக்கெல்லாம் சால்வேஷன் கிடைக்கும். அவளுக்கு அதுல இருந்து நிவர்த்தி கிடைக்கும், பாவ நிவர்த்தி இல்லையா. ரிச்சுக்கு ஃபார் கம்பேஷன், ட்ரீமரா இருக்கிறதுக்கு என்சான்மெண்ட், வீக்கா இருக்கிறவளுக்கு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். அதனால இந்த படிக்க படிக்க எவ்வளோக்கு படிக்கிறோமோ அத்தனை நமக்கு இது முடியும். இதோட கூடவே நமக்கு உங்களுக்கு இந்த புஸ்தகம் கையில இருந்தா நீங்க படிங்க. இல்ல ஹார்ட் காப்பி வேணும் அப்படின்னாக்க நீங்க இஸ்கான் மங்களூருக்கு எழுதி போடுங்க. இந்த கோம்போ செட்டை வாங்கிக்கோங்க. என்ன இல்ல செல்ஃப் ரியலைசேஷன் ஒரு புக் இருக்கும், அப்புறம் பர்ஃபெக்ட் கொஸ்டின் பர்ஃபெக்ட் ஆன்சர் அண்ட் பகவத்கீதா ஆசிட்டிஸ், இந்த புக்ல வாங்கிக்கோங்க. ஆசிட்டிஸ்ங்கிற புஸ்தகம் எப்போதுமே வச்சுன்னு படிக்கணும். ஏன் ஆசிட்டிஸ்ங்கிற புக்கை படிக்கணும் அப்படின்னா, அதுல எப்படி இருக்கோ பகவான் என்ன சொன்னாரோ அதே வார்த்தைகள் தான் இருக்கும், ஒரு வார்த்தை கூட மாறி இருக்காது. அதுல கம்ப்ளீட்டா அதே மாதிரி இருக்கும். நிறைய பப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கும், நீங்க அதெல்லாம் எதையுமே ஃபாலோ பண்ணதுக்கும் நம்ம இஸ்கான்ல படிக்கிறது பகவத்கீதா ஆசிட்டிஸ், அதை படிங்க. ஓகே, இதோட கூடவே உங்களுக்கு ஒரு ஜபமாலையும் கிடைக்கும். ஸோ எல்லாரும் இந்த காம்போவை 600 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க புக்கு. ஓகே, ஸோ யூடியூப் சேனல் இருக்கு, அதுல போய் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க யூடியூப் சேனலுக்கு. அதே மாதிரி ஃபேஸ்புக் பேஜுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் இப்போ வந்து நான் கிளாஸ் முடிஞ்ச உடனே நான் வந்து ஒரு போலிங்னு ஒன்று கொடுப்பேன். போலிங்னா ஒரு 10 கொஸ்டின் கொடுப்பேன். அந்த 10 கொஸ்டினுக்கு நீங்க ஆன்சர் எழுதுங்க. அது எழுதுனேன்னா அதில் எவ்வளோ மார்க் வருதுன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாது நீங்க எவ்வளோ வாங்க போறீங்கிறது. ஓகே, அது வந்து நான் பார்க்க முடியாது, பட் எனக்கு தப்பா இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவேன். யார் தப்பு பண்ணிருக்கான்னு தெரியாது, தப்பா கண்டுபிடிச்சு நான் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருவேன். ஆனா இது வந்து என் கிளாஸ் உங்களுக்கு எவ்வளவு புரிஞ்சிருக்குன்னு பாக்கிறதுக்கு தான். இந்த குவிஸை போய் நீங்க கண்டிப்பா பண்ணணும். இது பண்ணாதான் உங்களுக்கு சர்டிபிகேட் கிடைக்கும். அன்னன்னைக்கு அந்த குவிஸை போய் கிளாஸ் முடிஞ்ச உடனே போய் பண்ணிடணும். இது எப்படி பண்றதுங்கிறது உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு வீடியோ போடுவாங்க, அதை பார்த்து அதுல மறுபடியும் ரெஜிஸ்டர் பண்ணி அப்புறமா உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணும்னு பார்த்து அதுல போய் பண்ணணும். ஓகேயா? ஸோ இப்போ எல்லாரும் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கலாம், ஒரு பிளட்ஜ் எடுத்துக்கலாம். இன்னும் எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க. நான் சொல்ல என் கூடவே சொல்லுங்க. I am going to attend all the 18 days of Bhagavad Gita classes. I am going to attend all the 18 days of Bhagavad Gita classes without fail. Without fail. I am taking this sankalpa. I am taking this sankalpa with the blessings of Sri Sri Radha Govinda, Sri Radha Govinda and Srila Prabhupada. and Srila Prabhupada. Okay, so sankalpam எதுக்கு எடுத்துட்டோம்னா, ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு இது என்னப்பா இது போய் இதெல்லாம் படிச்சுட்டு அப்படின்னு ஒரு நாளுக்கு வந்துட்டு அப்படி போர் அடிக்கிறது விட்டுறாதீங்க. 18 நாள் படிச்சாதான் உங்களுக்கு அதை பத்தி புரியும், உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். புரியுறதா? ஏன்னா இதெல்லாம் என்னோட அனுபவத்திலேருந்து நான் சொல்றேன். அதனால அவசரப்பட்டு வேண்டாம் கிளாஸ் அட்டன் பண்ண வேண்டாம்னு பண்ணாதீங்க. எல்லாரும் 18 நாள் வரைக்கும் அட்டன் பண்ணுங்க. ஓகே,
இப்போ ஹரே கிருஷ்ணா எப்படி பண்றதுங்கிறத 3 டைம் என் கூடவே சேர்ந்து சொல்லுங்க. நான் ஒரு டைம் விட்டு ஸ்பிளிட் பண்ணி சொல்றேன், 2 டைம் நீங்களாவே என் கூடவே சேர்ந்து சொல்லுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா Hare Krishna, Hare Krishna, Hare Krishna, கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே Krishna Krishna, Krishna, Hare Krishna, Hare, Hare Hare, ஹரே ராம ஹரே ராம Hare Rama, Rama, Hare Rama, ராம ராம ஹரே ஹரே. Rama Rama, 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 Hare Hare Hare. Hare. புரிஞ்சுட்டு இல்லையா? இப்ப இன்னும் 2 டைம் என் கூட சேர்ந்து சொல்லுங்க. 3 டைம்ஸ் சொல்லிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. நீங்களும் சேர்ந்து சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 Rama, ஹரே Rama, ஹரே Rama, ஹரே Rama, Hare கிருஷ்ணா Hare. கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே Hare ஹரே Krishna, Hare ராம ஹரே Krishna, ராம Krishna ராம Krishna, ராம Hare ஹரே Hare, ஹரே. Hare Rama, Hare Rama, Rama Rama, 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 Hare Hare. Yes, ma'am. Thank you, ma'am. எல்லாரும் சங்கல்படுத்துங்க, மறக்காம 18 நாளைக்கு வாங்க டெய்லி. ஸோ இதை இப்போ 18வது நாளைக்கு கிளாஸ் முடிச்ச உடனே அங்கேயே உங்கள் கம்ப்யூட்டர்லேயே இந்த 18வது சாப்டர் முடிச்ச உடனே ஒரு லைன் வரும். யூ கேன் டவுன்லோட் யுவர் சர்டிஃபிகேட், ரைட் யுவர் நேம், எந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அது கேட்கும். அது என்ன கேட்குறதோ அந்த மாதிரி அதில் போட்டு பண்ணலாம். உங்களுக்கு இமீடியட்டாக ஆன் த ஸ்பாட் சர்டிஃபிகேட் வந்துடும். நீங்கள் அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைன்னா பிரிண்ட் அடிச்சுக்கோங்க, அது உங்கள் இஷ்டம். ஓகே. ஸோ அர்ஜுனா laments after watching the army at the warfield. Krishna speaks Bhagavad Gita. Sanjaya narrates Bhagavad Gita to Dhritarashtra. Dhritarashtra கண்ணு தெரியாது இல்லையா? இந்த பிக்சர் பாருங்க. அதனால சஞ்சயன் கூடவே உட்காந்துட்டு எல்லாத்தையும் டிரான்ஸ்லேஷன் அவருக்கு என்ன நடக்கிறதுங்கிறத விவரமா சொல்லி கொடுத்துருக்காரு. அர்ஜுனா வந்து கிருஷ்ணர்கிட்ட பதிவு வச்சிருந்துக்கா. லேமெண்ட்னா அவன் மரக்குமரெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கான். ஐயோ இந்த ஆர்மியெல்லாம் இப்படி இருக்கு, இதில் ஃபைட் பண்ணுமா வேண்டாமா ஒரே குழப்பத்தில் அவன் புலம்பிட்டு இருந்தான். கிருஷ்ணா அதெல்லாம் கிருஷ்ணர் தான் பகவத்கீதை பேசுறார். இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல கிருஷ்ணா வாயை திறந்து எந்த வார்த்தையும் பேச மாட்டார். ஏன்னா அவர் ஒரு டீச்சரா இருக்கார். எப்படியா ஒரு டீச்சர் என்ன பண்ணுவா, ஸ்டூடெண்ட் என்ன சொல்றாளோ அதை காது கொடுத்து கேட்டுப்பார். அதே மாதிரி இப்போ அர்ஜுனன் புலம்புறது எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்கிறார். இந்த சாப்டர் ஃபுல்லும் அவன் குழப்பமா இருக்கான் அப்படின்னு தான் முடிய போறது. அதனால அவன் என்னமா குழப்பமா இருக்கான் அப்படிங்கிறத அவன் என்ன சொல்றாங்கிறத கேட்போம் நம்ம சாப்டர்ல. ஓகே. மொத்தம் வந்து இந்த 700 வர்சஸ் இருக்கு. மொத்தம் 700 ஸ்லோகங்களுக்கு இருக்கு. 18 சாப்டர் இருக்கு. 1லேருந்து 6 ஸ்லோகம் 6 சாப்டர் வரைக்கும் கர்ம யோகான்னு பேரு. 7லேருந்து 12 வரைக்கும் பக்தி யோகான்னு பேரு. 13லேருந்து 18வது சாப்டர் வரைக்கும் ஞான யோகா. ஓகேயா? இந்த 3 யோகாவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கர்ம யோகா, பக்தி யோகா, ஞான யோகா. ஓகே. லார்ட் கிருஷ்ணா வந்து 700 யாரெல்லாம் பேசுறாங்கன்னு பார்க்கலாம். திருதராஷ்டிரர் ஒரே ஒரு வார்த்தை தான் பேசிருக்காரு. ஓகே. சஞ்சயன் வந்து 41 டைம்ஸ் பேசியிருக்கான். அப்புறம் அர்ஜுனன் எத்தனை டைம் பேசியிருக்கான்? அதுல இந்த சாப்டர்ல 84 டைம்ஸ் இந்த சாப்டர்ல மொத்தமா பகவத்கீதை 84 டைம்ஸ் பேசியிருக்கான். லார்ட் கிருஷ்ணர் வந்து 574 டைம், அதாவது 82% கிருஷ்ணர் தான் பேசியிருக்காரு. ஓகேயா? ஸோ இந்த சாப்டர்ல தர்மசேத்திரமான குருக்ஷேத்திரத்துல என்ன நடக்கிறது, பாண்டவர்களின் வெற்றிக்கான அறிகுறிகள், பக்தவத்சல கிருஷ்ணர், அர்ஜுனனின் தயக்கம், இதெல்லாம் பார்க்க போறோம். மொத்தம் ஸ்லோகம் வந்து 46 ஸ்லோகங்களை கொண்டது இது. ஓகே. ஸோ ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள், ஒரே சீன் தான் இங்க. ஆனா அந்த சீன்ல வந்து அதாவது இந்த பக்கம் கௌரவர்கள், இந்த பக்கம் பாண்டவர்கள், நடுவுல வந்து அர்ஜுனன் வந்து உட்காந்துக்கிறான். அவனுடைய சேரியட்டுக்கு வந்து அவருக்கு இதுவா இருக்க டிரைவரா இருக்கிறது யாரு அந்த சேரியட்டுக்கு? பார்த்தசாரதி. பார்த்தசாரதிங்கிறது யாரு? கிருஷ்ண பகவான். பார்த்தன்னா அர்ஜுனன், சாரதினா டிரைவர். அவருடைய சேரியட்டுக்கு டிரைவரா இருக்கார். ஏன் டிரைவரா இருக்காரு அவர் போய் எங்க இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும். நம்ம இப்போ ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். அந்த பார்த்தசாரதி அவர் டிரைவரா இருக்குது. கிருஷ்ணர் வந்து இது அர்ஜுனனுக்கு அவர் டிரைவராகவும் இருக்கார். அவர் அர்ஜுனனுடைய டியரஸ்ட் ஃப்ரெண்ட் கிருஷ்ணன். ஓகே. ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ரியாக்ஷன்ஸ் சேம் இது. இதுல வந்து இந்த இவர் இருக்கா இல்லையா திருதராஷ்டிரன். திருதராஷ்டிரன் இதை பார்த்துட்டு என்ன நினைச்சிருக்கான், ஐயோ என் பிள்ளைகள்லாம் ஜெயிக்கணுமே, கௌரவர்கள்லாம் எப்படி ஜெயிப்பா என் பிள்ளைகள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அந்த பயத்துல அவன் ஒரு சந்தேகத்துல ஐயோ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிருக்கான். இவன் வந்து அர்ஜுனன் ஒரே குழப்பத்துல இருக்கான். ஐயோ இதை ஃபைட் பண்ணாக்க எனக்கு சொந்தக்காரா தானே கௌரவர்கள், அவ எதிரில இருந்தா கூட, எதிர்ப்படையில இருந்தா கூட என்னோட சொந்தக்காரா தானே,
அவளோட தானே இத்தனை நாளா இருந்தேன், அவள்லாம் அழிஞ்சு போவாளே, குல தர்மம் எல்லாம் அதெல்லாம் அழிஞ்சு போயிடுமே, இதெல்லாம் நமக்கு தேவையா, இதெல்லாம் பாவங்கள் இல்லையா மற்றவளை கொலை பண்றது அப்படின்னு அவன் ஒரு வாரியர், அவன் ஒரு சத்திரியன் தன்னோட தொழிலை மறந்துவிட்டு அவன் இதெல்லாம் திங்க் பண்ணிட்டு தயவு பண்ணிட்டு ஒரு இதுவா இருக்கான், ஒரு சாத்விக்கா இருக்கான். அப்புறம் வந்து இவன் துரியோதனன், ஐயோ இந்த பெரிய படைகள்லாம் இருக்கு, கிருஷ்ணர் நம்ம பக்கம் இருக்காளேன்னு துரியோதனனும் அவரும் ஒரு பயந்தாங்குடி இதுன்ட்டு பாக்குறான். நம்ம கிட்டக்க இருக்கு, நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கு. இருந்தாலும் அவன் வந்து நிறைய படைகள் நம்மகிட்ட இருக்கு, இருந்தாலும் கிருஷ்ணன் அவன் பக்கம் இருக்காளே அப்படின்னு அவனுக்கும் இருக்கு. 3 பேருக்கும் 3 தினசுல மனநிலைகள் இருக்கு. இல்ல எஸ் மாது ஒரே ஒரு நிமிஷம். இது பகவத்கீதை ஸ்ரீமத் பாகவதத்தின் ஒரு பகுதியாகும். குருக்ஷேத்திர போர்க்களத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த போரை பகவத்கீதை விவரிக்கிறது. பாண்டவர்கள் 5 பேர், அதில் ஒருவன் தான் அர்ஜுனன். கௌரவர்கள் எத்தனை பேரு? 100 பேர். போர் தொடங்கும் முன் அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பகவான் அளித்த சொற்பொழிவு இது. முறையாக பகவத்கீதை படிக்கணும் என்றால் 1 வருடம் ஆகும். அதை சுருக்கமாக சொல்ல போகிறேன். பகவத்கீதையில் 18 அத்தியாயங்கள் உள்ளன. மொத்தம் 700 ஸ்லோகங்களை கொண்டது. பகவத்கீதை புஸ்தகம் இருந்தால் அதில் படியுங்கள், இல்லை புக்லயும் படிக்கலாம். நீங்க புத்தகம் வேண்டும் என்றால் இஸ்கான் மங்களூர்ல .comல போய் வாங்கிக்கலாம். பகவான் வந்து சுப்ரீம் காட். கீதானா என்ன? சாங் சங் பை கிருஷ்ணா ஹிம்செல்ஃப், சாங் ஆஃப் காட். இஸ்கானாக்க இன்டர்நேஷனல் சொசைட்டி ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். முதல் 6 அத்தியாயங்கள் கர்மயோகா, 2வது 6 அத்தியாயங்கள் பக்தி யோகா, 3வது 6 அத்தியாயங்கள் ஞான யோகா. பகவத்கீதை உண்மையூரில் சீட பரம்பரை மூலமாக பெறுகிறது. கிருஷ்ணர், பிரம்மர், நாரதர், வியாசர் என்று 31 ஆச்சாரியார்களுக்கு பிறகு 32வது ஆச்சாரியார் தான் பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீலா பிரபுபாதா. பகவத்கீதை பகவான் கிருஷ்ணரால் கொடுக்கப்பட்டது. நம்மை பற்றியே புரியாத நாம் கீதையின் சாராம்சத்தை புரிவதற்கு கடவுளின் கிருபை தேவை. வாழ்க்கையில் நாம் மகிழ்ச்சியை தேடுகிறோம், இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருகிறது. மனிதன் ஆனந்தமாக இருக்க கீதை ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் இல்லையா? ஒரு அந்த புஸ்தகம் கையில இருந்துன்னு வச்சுக்கோங்க, நம்ம எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஒரு வழிகாட்டி. நம்ம ஒரு டிவியோ ஏதோ ஒன்று வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, டிவியோ ஃப்ரிட்ஜோ வாங்குறோம். உடனே அவன் என்ன பண்றான், அந்த கடைக்காரன் ஒரு புஸ்தகத்தை கொடுக்குறான். அந்த புஸ்தகத்தை படிச்சுட்டு தான் ஒவ்வொரு கனெக்ஷனையும் நம்ம பார்த்து கொடுத்துட்டு அப்புறம் அதை ஆப்ரேட் பண்றோம். அது அப்புறம் ஒழுங்கா ஒர்க் பண்ணும். அதே மாதிரி நமக்கு நம்ம வாழ்க்கையில ஆன்மீகத்துல எப்படி முன்னேறணுங்கிறதுக்கு பகவத்கீதை ஒரு புஸ்தகம், எடுத்துக்காட்டு புஸ்தகம். அதில் நீங்க படிச்சேன்னா அதுக்கு மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்ம ஆன்மீகத்திலே முன்னேறலாம். ஓகே. சாக்ரட்டிஸ் விஷம் கொடுத்து கொல்ல பார்த்தார்கள். அவரை கொல்ற சமயத்துல அந்த ஜெயில ஒருத்த வந்து புல்லாங்குழல் வச்சிருந்தாலும் அதை பார்த்து எனக்கு கொஞ்சம் அந்த புல்லாங்குழல் தனியா எனக்கும் கொஞ்சம் கத்துக்கணும் போல ஆசையா இருக்கு. அதுக்கு அவன் சொல்றான், நான் நீ தான் சாக போற இன்னும் கொஞ்ச நேரத்துல, எதுக்கு உனக்கு புல்லாங்குழல் அப்படின்னு கேட்கறான். அவன் சொல்றான், அதுக்கு இறப்பதற்கு முன்பு எனக்கு புல்லாங்குழல் வாசிக்க தெரியும் என்று நான் விரும்புகிறேன் என்றான். அதாவது அவன் இறக்கணும்னா கூட எனக்கு இதெல்லாம் கத்துக்கணுங்கிற ஆசை இருக்கணும். அது மாதிரி நமக்கு பகவத்கீதை எந்த ஏஜ்ல இருந்தாலும் சின்ன வயசுல இருந்தே கத்துக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்மள இப்ப மிடில் ஏஜ்ல இருந்தாலும் நோ ப்ராப்ளம். அப்போ எப்படி இருந்தாலும் கத்துக்கிறதுக்கு அதுக்கு வயசுங்கிறது வரம்பரையே கிடையாது. முக்கிய கத்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சாக்ரட்டிஸ் எப்படி புல்லாங்குழல் வாசிக்க கடைசி நிமிஷம் போராடி கத்துட்டானோ அந்த மாதிரி நம்ம கத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். பகவத்கீதை அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் 45 நிமிஷத்துல சொன்னார். தினமும் ஒரு மாலையாவது நாம் ஜபிக்க வேண்டும். இன்னைக்கு சாப்டர் 1 படிக்கிறோம். ஒரு வாட்டி ஒரு ரவுண்டு பண்ணுவோம் எல்லாரும். இன்னைக்குலேருந்து ஆரம்பிச்சேன்னா நீங்க 18 டேஸ்க்குள்ள 16 ரவுண்டு ஃபுல்லா சேன் பண்ண ஆரம்பிச்சிடணும். 16 ரவுண்டுக்கு மேல உங்களை பண்ண சொல்லலையா அதையுமே. ஓகேயா? பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடன் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். பகவத்கீதையை இப்ப இன்னைக்கு சாப்டர் 1 படிக்கிறதுக்குன்னு வந்து சேர்ந்துட்டேன். நீங்க சேர்ந்ததுனால நம்ம இது வரைக்கும் நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் போயிடுது அப்படிங்கிறது நல்ல தீர்மானமா வச்சுக்கோங்க. நம்ம பகவத்கீதை எப்ப புஸ்தகத்தை எடுத்து படிக்கணும்னு தீர்மானம் பண்ணோமா, நம்ம இதுவரைக்கும் இந்த ஜென்மத்துல பண்ண பாவங்கள் போச்சு. ஆனா இன்னிலேருந்து நம்ம புது மனுஷனா வாழணும் அப்படிங்கிறத நினைச்சுக்கோங்க. மனசுக்குள்ள வாழ்ந்தோம்னாக்க நமக்கு இன்னும் பாவம் பண்ணாம இருந்தாக்க நமக்கு இது வரைக்கும் பண்ண பாவம் போச்சு. அடுத்த ஜென்மம்ங்கிறது இல்லாம நம்ம கிருஷ்ணர்கிட்ட போய் சேர்ந்துக்கலாம். புரியுதுதான்?
அதனால பாக்கி இருக்கிற லைஃப்ல வாழ்க்கையில நல்ல காரியங்கள்லாம் பண்ணிட்டு தான தர்மங்கள்லாம் நிறைய பண்ணிட்டு மற்றவளுக்கு இம்சை பண்ணாம நல்லத்தனமா வாழறதுக்கு கத்துக்கணும். எது வாழ கத்துக்கணும் இல்லை, வாழணும். அது பண்ணிட்டோம்னாக்க நமக்கு அடுத்த ஜென்மமே கிடையாது. பகவத்கீதையும் கூடவே படிச்சுன்னு இருந்தா ஓகே. ஆனா நம்ம அப்படியும் நான் கஷ்டம் தானே படுறேன் மாதாஜி, நீங்க கேட்கலாம் யாராவது 2 பேர். அதுக்கு என்னன்னா, அது போன ஜென்மத்துல நம்ம பண்ண பாவங்களை அதை அனுபவிச்சு தான் தீரணும். புரியுறதா? பகவத்கீதை படிச்சா கூட நம்ம போன ஜென்மத்து பாவங்களை அனுபவிக்கிறோம். இந்த ஜென்மத்துல நம்ம பண்ண பாவங்கள் தீர்ந்து போச்சு, கிடையாது. இனிமே பண்ணாதான், பண்ணாம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகே. அதாவது கங்கையின் நீரை குடிப்பவன் முக்தி அடைகிறான். இப்படி இருக்கேன் பகவத்கீதையின் அமிர்தத்தை குடிப்பவனை பற்றி என்ன சொல்வது? பகவத்கீதை மகாபாரதத்தின் அமிர்தம். கடவுளின் திருவாயிலிருந்து பொழிவது. கங்கையோ அவரது திருப்பாதங்களிலிருந்து வெளிப்படுவது. உண்மையில் கடவுளின் திருவாய்க்கும் திருப்பாதங்களுக்கும் வேறுபாடு இல்லை. எனினும் பகவத்கீதை கங்கையை காட்டிலும் முக்கியமானதாக மதிக்கலாம். பகவத்கீதை ஒரு ஹியூமன் மேனுவல். எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்பதை தெளிவாக எடுத்துக் கூறுகிறது. கிருஷ்ணர் துரியோதனிடம் சென்று இந்த போரை தவிர்க்குமாறு கூறினார். ஆனால் துரியோதனன் அதை கேட்கவில்லை. அப்படியானால் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்க, எனக்கு உன்னுடைய நாராயண சேனை வேண்டும் என்று கேட்கிறான். கிருஷ்ணர்கிட்ட போய் அவன் என்ன கேட்கிறான்? துரியோதனன், எனக்கு எதுவுமே வேண்டாம், உன்னோட நாராயண சேனை வேணும். அப்படி நாராயண சேனைன்னு என்ன? கிருஷ்ணர்கிட்ட இருக்கிற அத்தனை படைகளும் அவருக்கு போகணும்னு கேட்கிறான். கால்படை, காலாட்படை, என்னென்ன அவன் வச்சிருக்காரோ கிருஷ்ணர்கிட்ட அத்தனையும் ஃபைட்டிங்க்கு எனக்கு போகணும் அப்படின்னு. சரி எடுத்துக்கோப்பான்னு கொடுத்துட்டு கிருஷ்ணாதை அவனுக்கு குடிச்சுட்டு அவனுக்கு அழிக்கிறார். பாண்டவர்களோ உங்களுக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு பாண்டவர்கள் கேட்க, கிருஷ்ணரோட துணை வேண்டும் என்று கேட்கிறார்கள். நீ இருந்தா போரும்ப்பா, உங்களோட அன்பு தான் எங்களுக்கு போடும் கிருஷ்ணா அப்படின்னு எல்லாரும் சொல்லிடுறார். அதனால கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு துணை நிற்கிறார். திருதராஷ்டிரன் தன் தேரோட்டியான சஞ்சயனை போர்க்களத்தில் என்ன நடக்கிறது என்று கேட்கிறான். திருதராஷ்டிரன் என்ன பண்றான்? சஞ்சயனை பார்த்து போர்ல என்ன நடக்குது அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு திருதராஷ்டிரன் சந்தேகமான மனநிலையில் உள்ளான். தர்மக்ஷேத்திரம் ஒரு புண்ணிய பூமி, அங்கு தர்மம் தான் வெல்லும். கௌரவர்கள் அதர்மத்தை செய்பவர்கள். அப்படி இருக்க அவர்கள் எப்படி ஜெயிக்க முடியும்? இப்படி இருக்க தனது அதர்ம மகன்களை காப்பது எப்படி என்பது பற்றி கவலைப்படுகிறார். அவர் தனது தம்பியான பாண்டுவின் புதல்வர்களை பாராபட்சமாக நடத்துகிறார். பாண்டுவின் புதல்வர்கள்லாம் அவளோட தானே இருந்தா. அவ என்ன சொன்னா, எனக்கு இந்த ஃபைட்டிங் எல்லாம் பண்ண வேண்டாம். முன்னாடி அவ என்ன கேட்டா, 5 பேரும் எங்களுக்கு ஆளுக்கு ஒரு காணி நிலம் கொடுங்க. 5 காணி நிலம் தான் நாங்க கேட்கிறோம், அதை கொடுங்க, பாக்கி நீங்களே வச்சுக்கணும். ஒரு காணி நிலம் தர முடியாது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டார். அப்படி சொன்ன உடனே அவளுக்கு கோவம் வந்துட்டு கிருஷ்ணர் கூட இருக்கா இல்லையா, ஃபைட் பண்ணிடுது. அவ எப்போ அப்படி இதுங்கிறாளோ நீ ஃபைட் பண்ணுன்னு கல்வி விட்டு சொல்லி கொடுத்துட்டார். அவர் தான் தம் பாட்டியின் புதல்வர் பாராபட்சமாக நடத்துகிறார். தர்மத்தை கடைபிடித்தால் தர்மம் உங்களை காப்பாற்றும். துரியோதனின் மண்ணில் கௌரவர்கள் மிகப்பெரிய தன்னிடம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் துரியோதனுக்கு மிகப்பெரிய கர்வம், தற்பெருமை. நேர்மையானவர்களை சந்தேகப்படுகிறார். பீஷ்மாச்சாரியார் அவர்களின் பெரியப்பா. அவர் பாண்டவர்களுக்கு வேண்டப்பட்டவர். அவர்கள் கௌரவ சேனை தளபதி. ஆனால் துரியோதனுக்கு அவர் மேலும் சந்தேகம். நாம் அனைவரும் கடவுளை சார்ந்து வாழ்கிறோம். வெளிச்சம் என்பது சூரிய ஒளியால் கடவுள் கொடுத்தது. வெளிச்சம் இல்லாத போது நம் கையை கூட நாம் பார்க்க முடியாது. துரியோதனன் தன் குருவான கிருபாச்சாரியாரை கூட சந்தேகப்படுகிறார். ஏனென்றால் அது அவருக்கு நல்லா தெரியும். கிருபாச்சாரியார் அர்ஜுனன் சிறந்த வில்லாடி என்றார். அதனால அவனை பார்த்தாலே சந்தேகம் அவனுக்கு. வெற்றிக்கான அறிகுறிகள் என்ன இதுல இருந்து சாப்டர்ல தெரிய போறது உங்களுக்கு. திவ்யமான சங்குகள். கிருஷ்ணர் துணை நிற்கிறார். அனுமார் பாண்டவர்கள் கொடியில் இருக்கிறார். அனுமார் எங்க இருக்கார்? அவர் பாண்டவர்களோட கொடியில இருக்கார். அர்ஜுனனுடைய தேர் அக்னி தேவர் கொடுத்தது. அர்ஜுனனுடைய தேர் யார் கொடுத்திருக்கா? அக்னி தேவர் கொடுத்தது. அது எந்த பக்கமும் செல்லக்கூடியது. ஓகே, இதெல்லாம் வெற்றிக்கான அறிகுறிகள். கடைசியாக அர்ஜுனன் கூறுகிறார், எனது அன்பு கிருஷ்ணரே, வாய் உலர்வதை உணர்கிறேன், சண்டை போட மாட்டேன், கைகள் நடுங்குகின்றன. பாவ விளைவுகள், உடல் மற்றும் மனம் சம்பந்தமான பிரச்சனைகள், சமுதாயம் மற்றும் சில உயிர்களுக்கு ஏற்படும் துன்பம், பூகம்பம், பஞ்சம், வறட்சி, வெள்ளம், இதெல்லாம். அதனால அவன் குழப்பத்துல இருக்கான்னு முடிக்கப்படுது சாப்டர்ல. ஓகே, அவர் ஷிப்ல ஒரு கார்கோ ஷிப்ல அமெரிக்கா போனார் இல்லையா, அதுக்கு பேர் ஜலதூதா.
அது தூத்தான்னு வந்து ஜலங்கிறது வந்து இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஓகே. எஸ் மா கமலாஜி 1.1 படி. Yes, Mataji. Om Shri Paramatmane Namaha. Ata Pratamodhyayah Arjuna Vishada Yogah Dhritarashtra Uvacha Dharma Kshetre Kurukshetre Samavetayu Mamaka Pandava Chaiva Kim Akurvata Sanjaya. எல்லாருமே இந்த புத்தகத்தை வாங்கி வச்சுன்னு படிங்க. பகவத்கீதை ஆஸ் இட் இஸ், பகவத்கீதை உண்மை உருவில், இதுதான் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகே, இஸ்கான்ல இதுதான் ஃபாலோ பண்றோம். இதுல வந்து மீனிங் சொல்லிட்டேன் இந்த ஸ்லோகத்துக்கு. திருதராஷ்டிரவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுத்சவஹ மாமகாஹ பாண்டவா செய்வ கிம் அகுர்வத சஞ்சய. திருதராஷ்டிரர் கூறினார், ஓ சஞ்சயனே, குருக்ஷேத்திரத்தில் யாத்திரை இடத்தில் கூடிய பிறகு என் மகன்கள் மற்றும் பாண்டுவின் புதல்வர்கள் என்ன செய்தார்கள்? போராட விரும்புகிறார்களா அப்படின்னு கேட்கிறார். அதுல என்ன திருதராஷ்டிர உவாச்சே அப்படின்னு, உவாச்சேனா என்ன சொன்னார்? மாமன்னர் திருதராஷ்டிரர் கூறினார், தர்மக்ஷேத்திரத்தில் குருக்ஷேத்திரத்தில் சமவேதா ஒன்று கூடிய யூத்சவக போர் புரிகிற விருப்பத்துடன் மாமக்கா என்னுடையவர்கள் அதாவது என் மகன்கள் பாண்டவனா பாண்டுவின் மகன்கள் மேலும் ஏவ நிச்சயமாக கிம் என்ன அகுர்வத்தை செய்தனர் சஞ்சயனே அப்படின்னு கேட்கிறார். திருதராஷ்டிரன் சஞ்சயனை பார்த்து கேள்வி கேட்க முதல் ஸ்லோகம் அண்டு ஒரே ஒரு ஸ்லோகம் தான் திருதராஷ்டிரன் சொல்லியிருக்காரு. ஓகேயா, அவள் என்ன பண்றா அப்படின்னு சஞ்சயனை பார்த்து திருதராஷ்டிரர் சொல்றாரு. இப்ப இதுல வந்து அந்த ஸ்லோகத்துக்கு எக்ஸ்பிளனேஷன். தர்மக்ஷேத்ரே, அதாவது ஒரு வீட்டுல நல்ல காரியங்கள்லாம் பண்றச்சு, வீட்டுல பாலை வந்து கேஸ் நல்லா தொடச்சி கிளீன் பண்ணி அடுத்த நாள் காத்தால எழுந்து குடிச்சிட்டு பால் அடுப்புல வச்சு பொங்க விடுவோம். பொங்கிட்டுனா நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கு, சுப காரியங்களுக்கு இது. அந்த மாதிரி அந்த வீட்டுல கௌரவர்கள் பாண்டவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரே குடும்பமா வாழ்ந்துட்டு இருந்தா. அந்த குடும்பத்துல இப்ப பிளவு ஏற்படுறதுக்கு இவர் என்ன பண்ணாரு? இவர் திருதராஷ்டிரர் ஒரு துளி லெமன் ஜூஸ் இல்லைன்னா ஒரு புளி ட்ராப்பு ஏதோ ஒண்ணு அந்த பால்ல விட்டுட்டார். அதனால என்ன இருந்தது? அந்த பால் திரிஞ்சு போய் அது பேர் மலையா தனியா போய் தண்ணி தனியா பிரிஞ்சு போயிடுது. இந்த மாதிரிதான் அவர் பிரியணும்னு நினைச்சிட்டு பண்ணிட்டு இருக்காரு காரியங்கள்லாம். யாரு? திருதராஷ்டிரர். அந்த மாதிரி பண்ணின உடனே அந்த தண்ணிய வாழையெல்லாம் வெட்டி எரிஞ்சு களைஞ்சி தூக்கி போட்டுவிட்டு பாண்டவர்கள் எல்லாம் அந்த மேல இருக்கிறத வச்சு ஸ்வீட் பண்ணி சாப்பிட்டுக்கணும், ரசகுல்லா பண்ணி நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. யாரு? திருதராஷ்டிரர். ஓகேயா, நெல்வயல்களில் தேவையற்ற கலைகளை பிடுங்கி எறியப்படுவதை போல தர்மத்தின் தந்தையான ஸ்ரீ கிருஷ்ணர் பங்கு கொண்ட குருக்ஷேத்திரம் என்ற புனிதமான நிலத்தில் தேவையற்ற கலைகளான திருதராஷ்டிரன் மகனும் பிறரும் ஒழிக்கப்பட்டு முற்றிலும் தர்மத்திற்கு உட்பட்ட யுதிஷ்டரின் தலைமையில் பகவானான நல்லாட்சி நிலைநாட்டப்படும் என்பது இந்த விஷயத்துல ஆரம்பத்திலிருந்தே எதிர்பார்க்கப்படுகிறது. பகவான் எப்போ வந்து கிருஷ்ணர் வந்து எப்போ பாண்டவர்கள் பக்கத்துல இருக்காரோ அப்போ அதுதான் ஜெயிக்குங்கிறது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். அதை எப்படி அவர் பண்ணணும்னு ஆசைப்படுறார். அதுல இருக்கிறது ஒரு நல்ல நெல் வயல் இருக்கு. ஆனா அதுக்கு நடுப்புற வந்து வேண்டப்படாத கலைகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த வேண்டாத கலைகள் வீட்ஸ், அதை வந்து எப்படி புடுங்கி எறிகிறோமோ அது மாதிரி வேலையெல்லாம் புடுங்கி எறிஞ்சிடலாம், திருதராஷ்டிரனுடைய மகன்கள்லாம் ஒழிச்சுடலாம் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றாருங்கிறதுக்கு இது ஒரு அனாலஜி. இந்த அட்வான்ஸ் கிளாஸ் படிக்கச்சே இது உங்களுக்கு தேவைப்படும், அதுக்காக சொல்லி. யுதிஷ்டருக்கு சிம்மாசனத்தை அவர் சரியா கொடுத்திருந்தார் என்னவாக இருக்கும்? யாராவது சொல்ல தெரியுமா? ட்ரை பண்றீங்களா? அவன் வந்து பேசாம யுதிஷ்டருக்கு கொடுத்தாருன்னு வச்சுங்களேன் பாண்டவர்களுக்கு, அப்போ வந்து குடிச்சிருந்தாக்க என்ன நடந்திருக்கும்? ட்ரை பண்ணுங்க. அதாவது
எஸ் டிவோட்டிஸ் புதுசா வந்திருக்கு வேற சொல்லுங்க. மாதாஜி பிரபுஜி பேர் தெரியல. எஸ் அமிர்தா மாதாஜி, பாபு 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 பிரபுஜி, அலங்கார செல்வி, யாராவது ட்ரை பண்ணு. என்ன இருக்கும் அவ பேசாம குடிச்சிருந்தானா என்ன இருக்கும்? இந்த போரே வந்திருக்காது. போரே வந்திருக்காது. இந்த போரே நடந்திருக்காது இல்லையா? அதை குடுத்துருக்கலாம் போல. ஏன்னா அவ வந்து 5 பேர் இவாளோட தான் இருக்கா. அவளுக்கு அப்பா கிடையாது. 5 பேருக்கும் பாண்டு இல்ல, பாண்டு சித்து போயிட்டார். அதனால அந்த குழந்தைகள்லாம் அவளோட ஒத்துமையா தான் இருக்கா இத்தனை நாளா. ஒரு நாள் கூட அவ வந்து அதை பத்தி திங்க் பண்ணல. இப்ப நாங்கெல்லாம் பெரியவாளாயிட்டோம், எங்களுக்குன்னு ஒரு 5 காணி நல்ல கொடுக்கல தனியான்னு தான் கேட்கிறேன். அவ பெரியப்பாவை வேற ஒண்ணும் அவ கேட்கல மாட்டேங்கிறாரு. எஸ் 1.3 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. பஷ்யேத பாண்டுபுத்ராணாம் ஆச்சார்ய மகதீம் சமூம் வியூடம் த்ருபத புத்ரேன தவ சிஷ்யேன தீமதா. அதாவது ஆச்சாரியாரே, துருபத குமாரரான உங்கள் புத்திசாலி சீடனால் நேர்த்தியாக அனுபவிக்கப்பட்ட பாண்டு புத்திரர்களின் மாபெரும் படையை பாருங்கள். அவ வந்து சொல்றான், படையை பாருங்க எப்படி இருக்குது. அவள் தான் பாண்டு புத்திரர்கள்லாம் பெரிய படையை வச்சிருந்துக்காளே அப்படிங்கிறோம். எஸ் 1.19 படிக்க கமலேஷ். எஸ் மாதாஜி. சகோஷோ திருதராஷ்டிராணாம் ஹிருதயானி வியதாரயத் நபஷ்ய பிரதிவீம் சைவ துமுலோப்யனுநாதயன். பல்வேறு சங்கொலிகளின் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. அவ 5 பேரும் ஆளுக்கு ஒரு சங்கு வச்சிருந்துக்கா. பிளஸ் இன்னொரு சங்கு யார் வச்சிருந்துக்கா? கிருஷ்ண பகவான் வச்சிருக்காரு. இந்த 6 சங்குனுடைய ஒலியும் அவ்வளவு அமக்கலமா கேட்கறது. அது பூமியும் வானமும் நடுங்கிறது. ஃபுல் பாசிட்டிவ் வைப். நாங்க ஜெயிச்சிட்டோங்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்கறது. அதை பார்த்த உடனே திருதராஷ்டிரனுடைய மகன்கள் வந்து அவளுடைய இதயங்கள்லாம் சிதறி போயிடுது. அப்பவே அந்த சங்குனோட ஒலியை பார்த்தே பாசிட்டிவ் வைப் ஃபுல்லா இருக்கு அவள்கிட்ட. நம்ம ஜெயிக்க மாட்டோம்னு அவளுக்கு தெரிஞ்சு போயிடுது. ஓகே, இந்த மாதிரி பிக்சர் வீட்டுல இருந்தா ரொம்ப விசேஷம்னு சொல்றா. சங்கு வேணா பாசிட்டிவ் வைப் வரணும்னா அர்ஜுனனும் கிருஷ்ணரும் இருந்து சங்கு ஊதுற படம் இருந்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிக்கிறா. ஸோ கிருஷ்ணனுடைய வச்சு அவர் ஊதுற சங்கு பேரு பாஞ்சஜன்யம். இதை நோட் பண்ணிக்கணும், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் பின்னாடி. கிருஷ்ணனுடைய சங்கு பேரு பாஞ்சஜன்யம், அர்ஜுனனுடைய சங்கு பேரு தேவதத்தம், பீமனோட சங்கு பேரு பவுண்ட்ரம், யுதிஷ்ணனோட சங்கு பேரு அனந்த விஜயம், நகுலனோட சங்கு சுகோஷம், சகாதேவனோட சங்கு மணிபுஷ்பகம். திருதராஷ்டிரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. சோ பாண்டவர்களின் வெற்றி பெற்றதை நாம் அறிவோம். பாண்டவர்களின் வெற்றியின் அடையாளங்கள் யாவை? அவ வெற்றி பெறதுக்கு அடையாளங்கள் என்னென்ன இருந்தது? தர்மக்ஷேத்திரத்துல போர் நடக்கிறது, தெய்வீக தேர் இருக்கு, கபித்வஜம், சங்கநாதம், காண்டிவம், பசுபதாஸ்திரம், தியாக்த ஜீவிதம், மோக்ஷத ஏகாதசி, ரிஷிகேஷா. இதெல்லாம் தான் அவ ஜெயிக்கிறதுக்கு காரணம். அதே தான் இங்கிலீஷ்ல கொடுத்துருக்கேன். தர்மக்ஷேத்திரம், டிவைன் சேரியட்டு, அக்னிதேவர் கொடுத்தது இல்லையா, கபித்வஜா, அதுல வந்து அவ கொடியில வந்து அனுமான் இருக்கார். அப்புறம் சங்கநாதம், அந்த சங்கனுடைய பாசிட்டிவ் வைப் சொன்னேன் இல்லையா, அது. காந்திவா பசுபதாஸ்திரம், அது எந்த பக்கம் வேணாலும் திரும்பும், அது அந்த வில்லு இருக்கு. தியாக்த ஜீவிதா, மோக்ஷத ஏகாதசி, அது நடந்தது மோக்ஷத ஏகாதசி. பாக்யலட்சுமி, எப்போதுமே கிருஷ்ணர் கிடைச்ச கூடவே பாக்யலட்சுமியும் இருப்பார், தாயார். 1.14 சொல்றது. ஸோ இதெல்லாம் அவருடைய காரணங்கள், வெற்றி பெறத்துக்கு காரணங்கள். ஓகே, ரிஷிகேஷா. ஸோ அவன் வந்து அர்ஜுனனின் மென்மையான இதயம், இறக்க குணம் காரணமாக அவரது உடலின் பல்வேறு அறிகுறிகள் என்னென்ன? கால் வந்து மூட்டுகள்லாம் நடுங்க ஆரம்பிச்சுடுது, வாய் உலர்றது, முழு உடல் நடுங்கிறது, மயிர் உடம்புல இருக்கிற முடியெல்லாம் கூஸ் பம்ப்ஸ் சொல்ல மாட்டோமா, அதெல்லாம் மயிர் சிலிக்கிறது, கைகள் காண்டிவில் நழுவுறது, கையை விட்டு, தோல் வந்து எரியுறது, கால்கள் நிற்க முடியல. அதே மாதிரி மனம் வந்து சுழற்சி அடையுது, கண்ணாப்பின்னா திங்க் பண்ணிருக்கு மனசு. ஸோ இதை வந்து அவன் ஃபைட் பண்ண வேண்டாம் அப்படின்னு அவனுக்கு நினைச்சிருக்குச்சே.
கம்பேஷன், பரிவு ஜாஸ்தி அவனுக்கு. நோ இன்பம், இதனால இன்பம் இருக்கா. பழிவினை, சின் நடக்க போறது. ஃபேமிலி ட்ரெடிஷன், குடும்ப மரபுகள் அழிய போறது. இன்டெசிஷன், தீர்மானமின்மை. இதெல்லாம் காரணம். இந்த 5 பாயிண்ட்னால தான் அவன் போர் புரிய மாட்டேன் அப்படிங்கிறதுக்கு குழப்பத்தில் நிற்கிறான். என்னென்ன ஸ்லோகத்துல வருது அதெல்லாம்ங்கிறது எழுதிருக்கேன் பிராக்கெட்ல. ஓகே, 1.28 படிப்போம். Arjuna uvacha drishtvaimam sajanam Krishna yuyusum samupastitam sidanti mama gatrani mukam cha parishushyati. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முள் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை நான் உணர்கிறேன். 31. Yes. Na cheyo nam anupashyami hatva swajanamahave na kangshe vijayam Krishna na cha rajam sukhani cha. சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனது அன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியையோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. 36 படி. Yes, Mataji. Papam eva shayet asman hatvaitan atatayinaha tasman narkavayam hantum dardarashtran sabandhavan swajanam ki katam hatva sukhinaha shyama madhava. இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிர மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. செல்வ திருமகளின் கணவரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம்? இந்த மாதிரி பண்ணாக்க நமக்கு என்ன லாபம் வரப்போகுது? எனக்கு வேண்டாம் இது அப்படின்னு செல்வ திருமகளின் கணவரே, கிருஷ்ணா அப்படிங்காத செல்வ திருமகளின் கணவரே அப்படின்னு சொல்றாரு. எஸ்மா. 39மா. कुलक्षये प्रणश्यन्ति कुलधर्मा सनातनाः धर्मे नष्टे कुलं कृष्णम् अधर्मो भवत्युत. குலம் அழிவதால் நித்தியமான குல தர்மம் கெடுகிறது. இதனால் வம்சத்தில் மீதி இருப்பவர்கள் அதர்மங்களில் ஈடுபடுவார்கள். 2.6 படி. Yes, Mataji. Na chita vitmaha katara no kariyo yatva jayema yativano jayeyuhu yaneva hatva na jijivima vishams devastita pramuke dardarashtraha. இது 2.6 நெக்ஸ்ட் நாளைக்கு வரப்போற சாப்டர். எதுக்கு இதுல கொடுத்துருக்கேன்னா, அவ எப்படி குழப்பமா இருக்காங்கிறது. அது அவர்களை நாம் வெல்வதா, அவர்களால் வெல்லப்படுவதா, எது சிறந்தது என்று நாம் அறியோம். யாரை கொன்றால் நாம் வாழ விரும்ப மாட்டோமோ அந்த திருதராஷ்டிரன் மகன்கள் இப்போது நாம் முன்பு போர்க்களத்தில் நிற்கின்றனர். அவள்லாம் செத்து போயிட்டாக்க நம்ம வாழறதுக்கு விரும்புவோமா விரும்ப மாட்டோமே, அவள்லாம் நமக்கு முன்னாடி நிற்கிறாளே அப்படின்னு அவனுடைய நிலையில குழப்பமான நிலை இருக்கா இல்லையா, யாரு? அர்ஜுனன். அதை 2.6ல முதல்ல ஸ்டார்டிங்ல சொல்றோம். அந்த மாதிரி பரிவு, இன்பம் இல்லை, பழிவினை, குடும்ப மரபுகள், தீர்மானமின்மை, இதெல்லாம் தான் காரணம். ஓகே, ஸோ இதுல எதனால அவ வேண்டாங்கிறாங்கிறது உங்களுக்கு யாருக்காவது எடுக்க முடியுமா? டிசிஷன் சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. என்ன கேட்டா எல்லா பாயிண்ட்டுமே கரெக்ட் தானே இல்லையா? பரிவு, அவளுக்கெல்லாம் மற்றவாழ எதுங்கிறாள் சாப்பிட இன்பம் இல்லையா, அதனால நம்ம சொந்தக்காரெல்லாம் செத்து போட நமக்கு இன்பம் இல்லையே. பழிவினை, அதனால பழி தானே, கொலை பண்ணாக்க பாவம் தானே அது, அதெல்லாம் நமக்கு அவசியமா? குடும்ப மரபுகள், இப்ப நம்ம எல்லாம் செத்து போச்சுன்னா பாக்கி இருக்கிறவெல்லாம் அதர்மத்தை தான் பண்ணிட்டு இருக்க போறா, அது அந்த மாதிரி பண்ணதுதான். இதனால இதுல எனக்கு எந்த தீர்மானம் பண்றதுன்னு தீர்மானமின்மை, அதனால எனக்கு டெசிஷன் எடுக்கவே எனக்கு முடியல அப்படின்னு ஃபுல்லும் குழப்பமா இருக்கான் இல்லையா? அந்த குழப்பமா இருக்கிறதோட இந்த சாப்டர் முடிச்சுக்கிறாங்க.
அவர் வந்து கிருஷ்ணர் வந்து எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்டுருக்கார். அவர் என்ன பண்ண போறாருங்கிறது நாளைக்கு தான் தெரியும். நாளைக்கு 2வது சாப்டர் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் சாப்டர். என்ன இம்பார்ட்டன்ட்னா 2வது சாப்டர்ல இந்த நாம் உடல் அல்ல ஆத்மா, அதுதான் இம்பார்ட்டன்ட். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பகவத்கீதையின் சாராம்சம், அப்படி கீதையின் சாராம்சம் போகணும்னா நாளை சாப்டர் கண்டிப்பா மிஸ் பண்ணக்கூடாது. அதை அட்டன் பண்ணி கத்துக்கோங்க. அது கொஞ்சம் பெரிய சாப்டர், நான் சீக்கிரமா முடிச்சிடுறேன். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மட்டும் சொல்லி, ஸ்லோகங்கள்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, நீங்களாவே ஸ்லோகத்தை படிச்சுக்கோங்க. ஓகே, அதான் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் மட்டும் கொடுத்து பாயிண்ட்ஸ் அதனோட மீனிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இந்த சாப்டர்லயும் 46 ஸ்லோகம் இருந்தாலும் உங்களுக்கு மீனிங் கிடைச்சு. ஓகே, ஸோ இந்த சாப்டர் இதோட முடிச்சுக்கலாம். ஓகே, பகவான் பாண்டவர்களின் வெற்றிக்கான அறிகுறிகள் என்னென்ன? பகவான் தனது பக்தர்களுக்கு அளிக்கும் வெற்றி, பகவான் கிருஷ்ணரின் சங்கொலி முழக்கம், பகவான் மேல் நம்பிக்கை, தூய பக்தர்களின் கருணை. அதுதான் பாண்டவர்களின் வெற்றிக்கான அறிகுறிகள். அது ஒரு பக்கம். தர்மக்ஷேத்திரான குருக்ஷேத்திரம்னா திருதராஷ்டிரனின் எண்ணம், துரியோதனின் சூழ்ச்சியான பேச்சு, அதையும் பார்த்தோம். அப்புறம் 3வது பாயிண்ட் வந்து பக்தவத்சல கிருஷ்ணர் அப்படின்னா அந்த அச்சுதா, பக்தர்களிடம் உள்ள பிரியத்தில் வீழ்ச்சி அடையாதவர். அச்சுதான்னு சொல்றோம் இல்லையா கிருஷ்ணரே, அப்படின்னா என்ன? பக்தர்களிடம் உள்ள பிரியத்தில் வீழ்ச்சி அடையாதவர். பகவானின் ஆனந்தம், அனைத்தையும் அறிந்தவர் கிருஷ்ணர். ஓகே, அதுதான் பக்தவத்சல கிருஷ்ணர்னா மீனிங் அந்த இது. ஓகே, அப்புறம் பகுதி 4வதுல அர்ஜுனன் போரின் தயக்கம். அவன் ஏன் போர் புரியறதுக்கு தயங்குறான்? அர்ஜுனனுடைய போரின் தயக்கம், மனசு குழப்பம், ராஜ்யத்தை அடைவதால் அது என்ன பலன், பாவ செயல்களின் விளைவுகளால் தயக்கம், போரினால் குடும்பங்கள் அழிவது, முடிவு எடுக்க முடியாத நிலை. அதாவது கடைசியில வந்து இன்டிசிஷன் வருது இல்லையா, தீர்மானமின்மை. அப்படின்னா என்ன? தீர்மானமின்மைனா முடிவு எடுக்க முடியாத நிலை, அந்த மாதிரி இருக்கு. ஓகே, இதோட கிளாஸை வைண்ட் அப் பண்ணிக்கலாம். வாஞ்சா கல்பத ரூபஸ்ய கிருபா சிந்துபிய ஏவச்ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக அப்படின்ற கடைசியில எண்டிங் பிரேயரா சொல்றோம். I offer my respectful obeisances unto the Vaishnava devotees of the Lord. They are just like desire trees and can fulfill the desire of everyone, and they are full of compassion for the fallen conditioned souls. அப்படின்றது இதை கண்டிப்பா எப்போதுமே எண்டிங் பிரேயரா சொல்றது நாங்க எல்லாருமே. ஓகே, இதோட முடிச்சுக்கலாம். நான் எல்லாரும் என் கூட சேர்ந்து ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுவோம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா Hare Krishna, Hare Krishna, கிருஷ்ணா ஹரே ஹரே, Hare Hare, ஹரே ராம ஹரே ராம, Hare Rama, Rama Hare Rama, ராம ராம ஹரே ஹரே. Rama Hare Hare. நீங்களே சொல்லுங்க எல்லாருமே, நான் இப்ப கேக்குது சேர்த்து. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Krishna Hare Hare, Hare Rama, Hare Hare Rama, Rama Hare Hare. வெரி குட். இப்ப எத்தனை வாட்டி நீங்க சொல்லிட்டு இந்த கிளாஸ் ஆரம்பிச்சு 6 வாட்டி சொல்லிட்டு, இந்த மாதிரி 100 வாட்டி சொல்ல முடியாது உங்களால இன்னைக்குள்ள. கண்டிப்பா சொல்ல முடியும். ஓகே, பஸ்ல போனாலும் சரி, கார்ல போனாலும் சரி, ட்ரெயின்ல போயிருந்தாலும் சரி, எங்க போனாலும் எப்போ போனாலும் சொல்லலாம். ஓகே, அதை வந்து இப்ப நான் உங்களுக்கு மாலையை எடுத்து வெளியில காமிச்சு, அதுக்கு ஒரு பை இருக்கு, அந்த பைக்குள்ள வச்சுட்டு எப்படி பண்ணணும்னா, அந்த மாலையை பிடிச்சி அந்த இது இருக்கு இல்லையா, மணியை தள்ளும் போது என்ன பண்ணும், இந்த 3 விரல அடியில வச்சுக்கணும். அந்த அது மேலதான் இதை போட்டுக்கணும். இந்த கட்டவரலால மாலையை தள்ளணும். வரல கட்டவரல் இருக்கு இல்லையா, அதால தான் அந்த மணியை நெக்ஸ்ட் மணி போகணும். இந்த ஆள்காட்டி வரல் யூஸே பண்ணக்கூடாது. ஆள்காட்டி வரல் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன் யூஸ் பண்ணக்கூடாது? ஆள்காட்டி வரல் உங்ககிட்ட இருக்கிறது ஒரு தப்புன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அது அந்த ஆள்காட்டி வரல் நீ ஒரு தப்பு அவனை பண்ணிட்டா ஒரே 3 தப்பு இருக்கு உங்ககிட்ட அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆள்காட்டி வரல் அதனால யூஸே பண்ணக்கூடாது பண்ணும்போது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. எஸ் மல்ல, கமலா மத்தாஜி முடிச்சிருக்கோம். எஸ் மல்லாஜி. ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே அர்ஜுன